இன்னைக்கு கோபி மஞ்சூரியன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் மைதா, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் சில்லி பவுடர், தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் கரம் மசாலா, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு இந்த பேட்டரில் கலந்துக்கலாம். 1 கேப்சிகம், 1 பூண்டு, 4 பச்சை மிளகா, ஒரு வெங்காயம் நல்லா படிப்படி நறுக்கிக்கலாம். அவ்வளோதான், மஞ்சூரியன் தேவையான இன்க்ரீடியன்ஸ் ரெடி. நெக்ஸ்ட் அந்த காலிஃப்ளவர் எண்ணெயில் போட்டு கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போதைக்கு கோபி 65 ரெடி. வாங்க கோபி மஞ்சூரியன் பண்ணலாம். 2 ஸ்பூன் சில்லி சாஸ், 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் ரெடியாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பொடியாக நறுக்கின பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம கட் பண்ணி வச்ச கேப்சிகம் அண்ட் க்ரீன் சில்லி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் 2 ஸ்பூன் சில்லி சாஸ், 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் அண்ட் 1 ஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம போட்ட வெஜிடபிள் வேகிறதுக்கு 1 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அது கூட 1 ஸ்பூன் பெப்பர், தேவையான உப்பு, 1 ஸ்பூன் சில்லி பவுடர் அண்ட் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஸ்டார்ச் ஆட் பண்ணிக்கலாம். கிரேவி கரெக்டான திக்னஸ் வந்தோம்னா நம்ம கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை பண்ண கோபி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இப்படி கவர் பிரெட் அப்படி கவர் பிரெட் அருமையான கோபி மஞ்சூரியன் ரெடி. இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்கை ட்ரை பண்ணி பார்க்கலாம். வேறு லெவலாக இருந்துச்சு.